என்ன இது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் இவ்வளோ கூட்டமாக இருக்கே. இந்த வயிற்ற வச்சுட்டு நான் எப்படி தான் நிற்க போகிறேன்னு தெரியலையே. யாராவது என்னை இடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். சிஸ்டர், எதுக்கு நிற்கிறீங்க? உட்காருங்க, வாங்க. பரவாயில்ல, உட்காருங்க. பரவாயில்ல, இந்தாங்க உட்காருங்க. பரவாயில்ல, இந்த அண்ணா கடவுள் மாதிரி வந்து இடம் கொடுத்தாரு. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம தெரியாமல் ஏறிட்டோமே. கூட்டம் வேறு அதிகமாக இருக்கே. நம்ம ஒழுங்காக நின்று வேறு ட்ரெயின்லையாச்சும் ஏறி இருக்கலாம். என்ன பண்ணுறது தெரியல. யாராச்சும் என்னை இடிக்காமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இது மாதிரி எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னே தெரியல. அங்கே ஒரு இடம் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வேணால் உட்கார சொல்லலாம் அந்த அக்காவை. அக்கா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காருங்கக்கா. இந்தாம்மா, நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரணும்? நானும் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் வரேன். நான் ஒன்றும் ஓசியில் வரல. நீங்கள் இடம் தரலன்னா கூட பரவாயில்லக்கா. இது மாதிரி மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்கக்கா, கஷ்டமாக இருக்குது.